அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிற புத்தகத்தோட பேர் அந்தியில் மலர்ந்த மொட்டுக்கள். இந்த புத்தகத்தோட தொகுப்பாசிரியர் உழவு கவிஞர் உமையவன் சார் தான். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிகிதா ஸ்ரீ. நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் படிக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேர் என்னன்னா ஒற்றுமையே மகிழ்ச்சி. இந்த கதை யாரெல்லாம் தெரியுமா? ஷாய் மகிழ்ச்சி அக்கா. வாங்க இந்த கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான காட்டுல ஒரு பெரிய நாயும் ஒரு 3 குட்டி நாயும் இருந்துச்சு. அந்த பெரிய நாயோட பேரு ரோஜா. அதுக்கப்புறம் அந்த 3 குட்டி நாயோட பேரு அப்பு, பப்பு, சுப்பு. இவங்க 3 பேரும் இருந்தாங்களாம். அப்ப அந்த பெரிய நாய் அந்த சின்ன நாயெல்லாம் இந்த பெரிய நாயை பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்களாம். அப்ப இந்த பெரிய நாய் ரோஜா சொன்னாங்களாம், ஏய் குழந்தைங்களா, நீங்கெல்லாம் பயப்படாதீங்க, நம்ம ஒன்னா விளையாடலாமா அப்படின்னு கேட்டுச்சா இந்த பெரிய நாய். அதுக்கு இந்த 3 நாய் சொல்லிச்சா, சரி நாங்க உங்களை பார்த்து விளையாடல, வாங்க விளையாடலான்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் விளையாட போகும்போது ஒரு ஆத்து பக்கத்துல பாலம் இருந்துச்சான். இந்த 3 குட்டி நாயும் டக்குன்னு பாலத்துல குதிச்சிருச்சான். ஆனா இந்த பெரிய நாய் ரோஜா நிறைய சாப்பிட்டு இதனால அதால ஏற முடியலையா. அதுக்கப்புறம் இந்த 3 நாயும் அங்க இருக்கிற ஒரு குடிசையில போய் ஒரு கயிறு எடுத்து இந்த கயிறை பிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இவங்க 4 பேரும் இந்த பாலத்துல ஜாலியா விளையாண்டுட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பெரிய நாய் ரோஜா டக்குன்னு குதிச்சிருச்சு. ஆனா சின்ன அந்த அப்பு, பப்பு, சுப்பு இவங்க 3 பேரும் குட்டி நாய் தானே, அதனால அவங்களால டக்குன்னு குதிக்க முடியல. அப்ப இந்த பெரிய நாய் ரோஜா தன்னோட கைகளை கொடுத்து ஒரு நாயா எடுத்து என்ன பண்ணிச்சான், அந்த அப்பு, பப்பு, சுப்பு எல்லாத்தையும் வந்துட்டு விளையாடுச்சாமாம். அப்புறம் இவங்க 4 பேரும் ஒன்னா வீட்டுக்கு போனாங்களாம். இதே மாதிரி நிறைய நாள் போய்கிட்டே இருந்துச்சா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம எப்பவுமே ஒற்றுமையா